நமஸ்காரம். நான் உங்கள் கருப்பழகி தான் பேசிகிட்டு இருக்கேன். கருப்பழகி அனதர் விலாகில் மலேசியாவில் மழை கொட்டி தீத்துன்னு இருக்கு. இன்னும் ஸ்டாப் ஆகவே இல்லை. கண்டினியூவாக மழை கொட்டின்னு இருக்கு. கோலாலம்பூர், கிளாங், ஷாலம் இந்த மாதிரி பிளேசஸ்லாம் வெள்ளம், அப்படி தான் சொல்லணும், வெள்ளம் போயின்னு இருக்கு. மலேசியாவே தண்ணீரில் மிதந்துட்டுருக்கு. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். கோலாலம்பூர் ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்கும். பட் அதர் தென் பார்த்தல் அப்படின்னா இப்படி தான் வெள்ளம் மாதிரி போயின்னு இருக்கு பாருங்கள் தண்ணீர். இது எப்படி சொல்கிறதுனே தெரியல, பார்க்கும் போதே உங்களுக்கே நன்னாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் இப்போது நேற்றும் இன்றைக்கும் இன்னும் நாளைக்கும் இருக்குது அப்படின்னு நியூஸில் சொல்லின்னு இருக்கா. மக்களே ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்கோ. அதுவும் மலேசியா வாழ் மக்கள் எல்லாருமே ஆற்ற விட்டு கொஞ்சம் வெளியில் போகிறது ரொம்ப சேஃபாக இருங்கோ. ப்ளீஸ் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவாளுக்கும் கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுங்க. உதவி அப்படின்னு வர்றச்சா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க எல்லோரும் அப்படின்றது கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவில் நான் பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். ஸோ மழை நேரத்தில் அன்னெசரி அன்வான்டாக வெளியில் போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப சேஃபாக இருங்கோ. கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள் மழை எப்படி போயின்னு இருக்கு அப்படின்ட்டு. மழை அப்படின்னு சொல்கிறத விட தண்ணியில் அப்படியே மிதந்துன்னு இருக்கு மலேசியா இப்போதைக்கு. அதுதான் லேட்டஸ்ட்டு அப்டேட். மலேசியா ரெயின் எப்படி இருக்குப்பா?